கிஃப்ட் என்னன்னு தெரியலங்க. கிஃப்ட் வாங்கி கழிச்சு அனுபவம் இது எனக்கு ஃபஸ்ட் டைங்க. வாழ்நாளே ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிஃப்ட்டு. ஓ மை சார், தேங்க்யூ, லவ் யூ லவ் யூ லவ் யூ. எப்படி நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படிங்க நல்லா இருக்கீங்களா? பொங்கல் பர்சன் சாப்பின் எல்லாம் எனக்கு பிறந்தநாள் மிஸ் பண்ண எல்லாத்துக்கும் எனது மனமான நன்றி. அதே மாதிரி என்னைய மாதிரி இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாட ஒவ்வொருத்தருக்கும் எனது மனமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே பிறப்பிருந்து ஒரு முறை, அந்த ஒரு முறை தாங்க எல்லாருமே பிறந்தநாள் வந்து நல்லா செலிப்ரேஷன் பண்ணி நல்லா ஆலோசிப்போம். அதே மாதிரி எனக்கு பிறந்தநாள் ஆலோசிச்சிருக்கோம். அது என்ன விஷயம் சொல்ல வரோம்னா, கூடுதல் பேச விரும்பல, கிஃப்ட் வந்துருக்குங்க. எல்லாத்துக்கும் பிறந்தநாள் கிஃப்ட் கொடுப்பாங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு. அது பட் எனக்கு வந்து இது வந்து புது அனுபவமாக இருந்துச்சு. இத்தனை நாள் பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருந்தால் வச்சுருந்தேன். அந்தளவு கூட சந்தோஷம் இல்லை. பட் இந்த பிறந்தநாள் எனக்கு மறக்க முடியாத பிறந்தநாள் இந்த ஒரு பிறந்தநாள் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிறந்தநாள் மறக்க முடியாமல் இருக்கும். இதனால் வரைக்கும் எனக்கு இந்த பர்த்டே மறக்க முடியாத பர்த்டே. ஒரு புதிய அனுபவங்கள் கிடச்சிச்சு இந்த கோழிக்கூடில். ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே புது புது அனுபவங்களோட நல்லா இருந்துச்சு. அதோட என்ன சொல்கிறதுக்கு நவரசாக இருக்குது. கூடுதல் பேச விரும்பலை. என்ன கிஃப்ட்டுன்னு சர்ப்ரைஸு எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், உங்களுக்கும் தெரியுதுக்காண்டி நானும் ஓப்பன் பண்ணுவோம் வாங்க. கிஃப்ட் என்னன்னு தெரியலைங்க. ஆர்வமாக இருக்கா இந்த கிஃப்ட்டு? நான் மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு நினச்சேன். பட்டு இந்த கிஃப்ட்டு நீங்களும் பார்க்கணும், அதனால் என்ன ஆசை. என்ன இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கிஃப்ட்டு வாங்கி கழிச்சு அனுபவம் இது எனக்கு ஃபஸ்ட் டைங்க. வாழ்நாளே ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிஃப்ட்டு கிடைக்கிறது. இந்த மேரேஜுக்கு வந்துச்சு, அது வேறு. அதனால் பர்த்டேக்கு இதே மாதிரி கிஃப்ட்டு இந்த மோதிர கிஃப்ட்டாக வந்துச்சு. இப்போ இன்னொன்று பவர் பேங்க் ஒன்று உண்டு, அது கிஃப்டாக வந்திருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி புதுசாக ஒரு பேக்கிங் கவர்லாம் போட்டு புது அனுபவமாக இருக்குது, எனக்கே இருக்குது. கிஃப்ட் கொடுத்த எனது செக்ஷன் குடன் சாரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆல் லவ் யூ ஆல். சொன்னாங்க ஸ்கிரிப்ட் அங்கே வச்சு ஓப்பன் பண்ணு சொன்னாங்க. சரி, எனக்கு வந்து நான் வீடியோ எடுக்கணும், என்னுடைய யூடியூப் சொந்தங்களுக்கும் இந்த இதை காணிக்கணுக்காண்டி தான் செப்பரேட்டாக வீடியோ எடுக்கிறேன். அதுதான் அவ்வளோ இருக்கா. உங்களுக்கு உங்களோட எனக்கு ரொம்ப அவ்வளோ இருக்குது. சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு எப்படின்னு தெரியல. சுற்றி சுற்றி டாப் போட்டிருக்காங்க. சுற்றி சுற்றி டேப் இட்டுட்டு சார் வளர நன்னி என்னை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகிட்டு கதறி எனக்கு ஒரு நல்ல ஃப்ரீடம் வந்து ஐ லவ் யூ ஃப்ரெண்ட்ஸ். வாங்க புட்டு ஓ மை சார், வாவ் நைஸ். சட்டு வாங்கி வந்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐ லவ் யூ சட்டு. பார்த்தீங்களா? வாவ் நைஸ். தேங்க்யூ, லவ் யூ லவ் யூ லவ் யூ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச். ஐ லவ் யூ ஆல். நல்லா இருக்குங்க. லினன் ஷர்ட்டு இந்த மாதிரி நான் ட்ரெஸ்ஸு எடுக்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் பட்டு எடுக்க முடியல. பட் எனக்கு நான் நினச்சேன், என் மனசில் நினச்ச மாதிரியே எனக்கு ட்ரெஸ்ஸு கிடச்சிருக்கு. லவ் யூ. என்ன சொல்லுன்னு தெரியலைங்க. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துருவோம், அழகாக நேரம் ரசித்து பார்த்து எப்படி இருக்குன்னு தெரியுமான்னு நினைக்கிறேன். லைவாகவே போடுவாங்க, எப்படின்னு பார்ப்போங்க.
இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா? எல்லாத்துக்கும் எல்லா அனுபவமும் இருக்குங்க. இந்த நேரத்தில் என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஊரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் ஒரு பக்கம் மிஸ் பண்ணுறேன். பட்டு என்ன பண்ண, நமக்கு மனுஷன் வாழ்க்கையில் ஒரு முறை தானே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்தாங்க போட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோ வெயிட் இருக்குங்க. ட்ரெஸ் போடுங்க, நல்லா இருக்கு, வேற லெவல். ഡെനിമിൻ്റെയാണ്, അടിപൊളിയായിട്ടുണ്ട്. സൈസും കറക്റ്റ് എടുത്തിട്ടാണ്, എക്സൽ സൈസ്, കറക്റ്റ് സൈസ്. எப்படி நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு? பிடிச்சிருக்கா? வாவ். இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் யாரும் கொடுத்துருந்தா அதே மாதிரி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசன்ன சபீன். பாய்.